கையது வீணும் கழிவுறினும் செய்கழல்லடியலால் சிந்தை செய்யேன். கொய்த நல்ல மலர்கள் சூடிய திருமுடியும் கருமையுடைய கண்டத்தையும் உடைய மறையவனே, பெரிய யானையை உரித்து அதன் தோலை போர்த்து மகிழ்ந்து உரையும் சிவபெருமானே, உமது திருமேனியின் இடப்பாகமாக உமையம்மையை ஓருடம்பில் ஒன்று வித்த பெருமானே, வெண்மை நிற சோமனும் கோதுமை நிற அறவும் சூடிய செஞ்சடை ஈசனே, போகத்தின் மேல் அவாவினை தூண்டும் மன்மதன் வெண்புடி ஆகுமாறு அவனை நெற்றிக் கண் சிவந்து அழித்த காமாந்த காரணே, துள்ளுகின்ற மான்கன்றை ஒரு கையிலும் கூரான பரிசுவை மற்றொரு கையிலும் ஏந்தியவனே, காது ஒன்றில் குழையையும் மற்றொரு காதில் சங்கு தோட்டையும் அணிந்துள்ள ஈசனே, திருமால் உமக்கு வாகனமாக வர வேண்டுமென்று விரும்பி காலை உருவும் தாங்கி வர அதன் மேல் அமர்ந்து காட்சி தரும் சிவபெருமானே, கரிய திருமாலும் பிரம்மனும் உன் அடிமுடி தேடியும் காண இயலாத அனற்பிழம்பாக தோன்றியவனே, பிரதோஷ வேளையில் உனக்கு வில்வம் சமர்ப்பித்து பணிந்து நிற்கும் மடியேனை ரட்சித்திடுவீரே.